மஹிந்த ராஜபக்ஷ அரசாங்கத்தினால் கொள்ளையடிக்கப்பட்ட பணத்தை கொண்டு வீடு அல்ல மாளிகையை கட்டி கொடுத்திருக்கலாம் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். பெருந்தோட்டத்துறை சமூகத்தின் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது தொடர்பான 5ஆண்டு திட்ட அங்குரார்ப்பண நிகழ்வு பண்டாரநாயக்க ஞாபகார்த்த சர்வதேச மாநாட்டு மண்டபத்தில் நேற்று இடம்பெற்றது. குறித்த நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் உரையாற்றிய பிரதமர், හොරකම් කළා කිසිම ඇත්ත වශයෙන්ම මොකද්ද හොරකම් කරේ කියලාත් අපි දන්නේ නැහැ. තාමත් මේ මුදල් ඇමතුම මේ හොයාගෙන යනවා. දැනට අපි රුපියල් බිලියන 1000ක් හොයාගෙන තියෙනවා. හැම මිනිහටම ගයක් නෙමෙයි මේ මාලිගාවක් දෙන්න තිබුණා. යාපනයේ ගෙවල් නැති වුණාට මාලිගාවක් හැදුවා. මම පානමට ගියා එදා. කුඩා මාලිගා 3ක් තියෙනවා. இதுவரை மஹிந்த அரசாங்கத்தினால் கொள்ளையடிக்கப்பட்ட சுமார் 1000 பில்லியன் ரூபாய் பணம் தற்போதைய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. நான் அண்மையில் பனாமா பகுதிக்கு சென்றிருந்தேன். அங்கு நீச்சல் தடாகங்களுடனான 3 மாளிகைகள் கட்டப்பட்டுள்ளன. ஆனால் யாழ்ப்பாணத்தில் மக்கள் ஒரு சிறு வீடேனுமின்றி காணப்படுகின்றனர். இந்த கொள்ளை நடவடிக்கைகளின் பிரதிபலனாக நாம் எதிர்பாராத விதமாக வரவு செலவு திட்டத்தில் செலவுகள் அதிகரித்துள்ளன. இந்நிலையில் இந்த கொள்ளையில் ஈடுபட்டவர்களை கண்டறியுமாறு நாடாளுமன்றத்திற்கு அறிவித்துள்ளேன். இதனை திசை திருப்புவதற்காக தற்போது நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டுவர முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றது. සමහරු පාර්ලිමේන්තුව හොරකම් ඒ කවුද හොරකම් කරේ කියන එක බය හොයයි කියලා බයේ දැන් බලනවා විශ්වාස භංග යෝජනා කියන්නේ. මං කියන්නේ හරි මේක හොයුවයන් පස්සේ ඕනෙක් කෙනෙකුට විරුද්ධ විශ්වාස භංග යෝජනා කියන. ආණ්ඩුවේ අපි කාට හරි විරුද්ධ මට විරුද්ධ නම් එතුමාට විරුද්ධ නම් වෙන කාට හරි විරුද්ධ නම් ගේන්න.